பெல் ஐக்கான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தூதுவளை துவையல். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு ஒரு கைப்பிடி, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சம் துவரம்பருப்பு, ஒரு 4 ஸ்பூன் துவரம்பருப்பு, 4 மிளகா கீரி வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், 2 பிட்டை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தூதுவளையை க்ளீன் பண்ணி அழுத்தி வச்சுருக்கேன். செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு அடுப்பு வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு ஒரு கரண்டி, அது சூடாயிடுச்சு. ஸோ அடுத்தது கடுகு போடுறோம். நல்லா வெடிக்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வந்திருக்கு கடுகு. நெக்ஸ்ட்டு மிளகு போடுறோம். புளி போட்டிருக்கேன். அடுத்தது இந்த பருப்பு போட போகிறேன். அது பொன்னிறமாக வறுத்த உடனே எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஸோ இதை வேறு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அடுத்தது தூதுவளை போட்டிருக்கேன். இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் உப்பு இது பண்ணும்போது சேர்த்துக்கலாம், ஃப்ரை பண்ணும்போது. அடுத்தது நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் தேவைன்னா. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையல் நீங்கள் இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம தூதுவளை ஆற வச்சாச்சு, மிக்சியில் போட்டாச்சு. அதில் தேங்காய் துருவல் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு இந்த அரைக்க போகிறோம். அரைச்ச சட்னி ரெடி. தூதுவளை சட்னி ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.